ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் பகவத்கீதா வகுப்புக்கு வரவேற்கிறேன். 18 நாட்கள்ல பகவத்கீதா படிக்கலாம். அந்த வகுப்புக்கு தான் வந்திருக்கீங்க. இன்னைக்கு 10வது சாப்டர். வெரி இன்ட்ரெஸ்டிங் சாப்டர். நல்லா கொஞ்சம் நல்லா புரிஞ்சு வரும்னு நினைக்கிறேன்னா, அவர் எதுல எல்லாம் எப்படி எல்லாம் இருக்கார் அப்படின்னு உலகளாவிய வடிவத்துல இருக்கார். அந்த எந்த எல்லாம் பொருள்ல அவர் எந்த மாதிரி இருக்காருன்னு மட்டும் இன்னைக்கு நல்லா டீட்டெயிலா சொல்ல போறார். அப்ப நீங்க இப்ப எங்க வந்திருக்கோம்? நம்ம இஸ்கான் மங்களூர்ல தான் இதெல்லாம் படிக்கிறோம். அங்க உள்ள கோயில்ல தான் வந்திருக்கோம். நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில் எல்லாரும் நல்லா சேவிச்சுக்கலாம். அண்ட் நம்ம என்னெல்லாம் ஸ்லோகம் படிக்கிறோமோ அது எல்லாம் உள்ளர்த்தம் எல்லாம் நிறைய இருக்கும். ஒரு வாட்டி படிப்போம், ஒரு அர்த்தம் கிடைக்கும். திரும்பி 2 வாட்டி 3 வாட்டி படிக்கும்போது வேற ஒரு அர்த்தம் வரும். அதெல்லாம் நம்ம படிச்சு நம்ம வாழ்க்கையில நடைமுறையில எடுத்துன்னு வந்தோம்னாக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்போ திஸ் இஸ் அ லைஃப் மேனுவல். இது ஜாதி பேதம்லாம் ஒண்ணுமே கிடையாது. யார் வேணா படிக்கலாம். ஓகே, சரி. இப்போ நம்ம ஹரே கிருஷ்ணா மாமந்திரம் மியூட்லயே எல்லாரும் சொல்லுங்க. हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. ரணத்து யாருக்கு எடுக்க போறேன்? யாருக்கு தைரியம் இருக்கு? கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்துனா போறோம். அப்புறம் நான் கொஞ்சம் கொஞ்சம் ப்ராம்ப்ட் பண்ணிட்டே இருக்கேன், உங்களுக்கு வந்துடும். ஐ எம் டாக்கிங் அபவுட் நியூ டிவோட்டிஸ். பழைய டிவோட்டிஸ்க்கு எல்லாருக்குமே தெரியும். நான் கொடுத்தேன்னா கிடுகிடுன்னு சொல்லிட்டு போவாங்க. புது டிவோட்டிஸ்க்கு உங்களுக்கு இப்பதான் சான்ஸ் இதெல்லாம் படிக்கிறதுக்கு. அப்புறம் நான் 2-3 மாசங்க அப்புறம் உங்களுக்கே தெரிஞ்சிடும். கௌசல்யா மாதா, நீங்களே எடுக்கிறீங்களா? கௌசல்யா மாதாஜி, கௌசல்யா மாதாஜி. ஓகே, வேற யார் எடுக்க போறீங்க? ஹரே கிருஷ்ணா. nobody is willing to take. என்ன பண்ண முடியும்? நாத்திரவா மாதாஜி, நேத்து எடுத்தீங்க இல்லையா? ஒரு நிமிஷம் மாதாஜி, சாந்தி கோபி இருங்க ஒரு நிமிஷம். வேற வழியில நம்ம தான் எடுக்கணும். புது ஸ்டூடெண்ட்ஸ்ல யாருமே எடுக்கிறது ரெடி இல்லை. இப்ப நீங்களே எடுங்க. சாந்தி கோபி மாதாஜி எடுத்துருங்க. கரெக்டா சொல்லணும். நீங்க தப்பா சொன்னா தப்பா புரிஞ்சுடுவோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜான இல்ல, அஜ்ஞானம். ஞானம்ங்கிறதுக்கு அஜ்ஞானம் இல்லையா? ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய. அஜ்ஞான. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலகாய சக்ஷு உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபக கதா மஹ்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரோக ஸ்ரீயுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச்ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச்ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து दीनबंधु जगत्पदे गोवेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी वृषभानुसुदे देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृप सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. ब्रह्मण्य देवाय ब्रह्मण्य देवाय गोब्राह्मण हिताय जगत्हिताय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्त्याय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नामने गौर विशे नमः. गुरवे गौरचंद्राय राधिकाये तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमः ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. पंचतत्वात्मकं कृष्णं
भक्तरूपस्वरूपं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिहं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण। நல்லா படிச்சால் மாதாஜி. இந்த ரெண்டும் கொஞ்சம் ஹார்டு தான். அப்ப கொஞ்சம் நம்ம பார்த்தானா புரிஞ்சிடும். இதெல்லாம் தமிழ்ல தான் இது இருக்கு இல்லையா? இதெல்லாம் சான்ஸ்கிரிட் வேர்ட்ஸ், பட் இட் இஸ் ரிட்டன் இன் தமிழ். அப்ப தமிழ் நம்ம படிக்கிறதுக்கு என்ன ஹார்டே கிடையாது. நம்ம தமிழ் கிளாஸ் தான் இருக்கு, எல்லாம் நான் தமிழாக்கம் தான் பண்ணியிருக்கேன். சோ தமிழ்ல போட்டோம்னா ஈஸியாவே படிச்சுக்கணும். ஓகே, இப்ப பகவத்கீதை 18 நாட்களில் புரிந்து கொள்ளுங்கள் அந்த வகுப்புக்கு தான் வந்திருக்கோம். பகவத்கீதை அத்தியாயம் 10. அதோட என்ன பேரு? விபூதி யோகா. விபூதினா என்னது? அவரோட வைபவங்கள்லாம் என்ன இருக்கோ அதெல்லாம் அவர் சொல்ல போறார். பூரணத்தின் வைபவம், அவர் பூரணம், அவருடைய நல்ல வைபவங்கள் இருக்கு, அதை வந்து பார்க்க போறோம். அவருடைய தெய்வீக அருள் அவைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத ஸ்தாபகராச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் போதனைகளின் அடிப்படையில் இது டெய்லி அவரை நினைக்காம நம்ம வந்து ஆரம்பிக்க கூடாது. ஏன்னா அவர் காரணம் தான் நம்ம எல்லாருமே இப்ப யுனைட்டா இங்க வந்திருக்கோம், படிக்கிறோம். அப்ப நமக்கு அவருக்கு ஒரு வணக்கம் செலுத்தி விட்டுதான் நம்ம வந்து ஆரம்பிக்கணும். ஆல்ரெடி பிரேயர்ல இருக்கு, ஆனா சான்ஸ்கிரிட்ல இருக்கிறது தெரியாது. பிரபுபாதோட அங்க எங்க வருதுன்னே நமக்கு தெரியாது யாருக்கும். உன்னிப்பா பார்த்தா எல்லாம் தெரியும். ஃபர்ஸ்ட் குரவே, அஜ்ஞானம்ங்கிறது நம்ம சொல்றோம் இல்லையா, அது அஜ்ஞானம். அதுல வந்து லாஸ்ட் என்ன வருது? குரவே நமக அப்படின்னா குருக்கு நான் வணக்கம். ஒரு குரு இல்ல, நிறைய குருவுக்கு வணக்கம். நிறைய குருஸ் இருக்கா, ஒருத்தரும் நம்மளோட இது என்னது அஜ்ஞானத்தை போக்குறாரு. அப்ப ஞானத்தை தர அஜ்ஞானத்தை போக்குறாரு. அதுதான் அது வந்து அஜ்ஞானம் சொன்னேன். அதுல நிறைய ஒரு ஆச்சாரியக்கு தான் அதுல போட்டிருக்கு. அப்ப இவருக்கு பிரபுபாதக்கும் அங்க நம்ம நமஸ்காரம் பண்ணியாச்சு. ஸ்டில் நம்ம வந்து இதுவும் நம்ம சொல்லணும். அப்புறம் நம்ம நினைச்சுட்டு ஆரம்பிக்கணும். எப்பவுமே பெரிவாளோட நினைச்சுன்னு ஆரம்பிக்கணும். எஸ், அப்ப நேற்றுக்கு என்ன பார்த்தோம்? பகவத் ஐஸ்வர்ய ஞானத்தை பார்த்தோம். ராஜவித்யா ராஜகுத்தியம், சீக்கிரட்டான நாலேஜ் நேற்றுக்கு பார்த்தோம். அது வந்து கிங் ஆஃப் ஆல் நாலேஜ். எல்லா நாலேஜ் இருக்கு, அந்த நாலேஜ்ல வச்சு இதுதான் கிங். அப்புறம் கிருஷ்ணரை அனுபவங்கள் சத்தத்தம் கீர்த்தையும் தோமாங்கிப்போம். இது கீர்த்தனம்னா என்னது? நாம ஜபம். அவரை நினைத்துட்டு எல்லா பூஜையெல்லாம் பண்றது, அவரை நினைத்துட்டு எந்த செய்கை பண்ணாலும் அதை அந்த மாதிரி பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து கிருஷ்ணரிடம் போறதுக்குள்ள வழி கிடைக்கும். பிரத்யேக பக்தியின் இனிமை. மன்மனா பவம் அத்பக்தோ, மனசார பகவான் சும்மா வாய் மாத்திரம் வந்து ஹரே கிருஷ்ணா சொன்னா போறது, மனசாரி லயிச்சு சொல்லணும், பகவானை நினைத்துட்டு சொல்லணும். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் கிருஷ்ணரை வந்து புரிஞ்சுக்க மாட்டா, யாருக்குமே புரியாது. நமக்கே இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா தான் வருதுன்னா, இன்னும் நல்ல பண்டித்தா என்னது ரிஷிமார்கள் கூட தெரியாது. அந்த மாதிரி ஒரு லெவல்ல தான் இருக்கார் கிருஷ்ணர். ஆனால் எல்லாருக்கும் அவர் தான் ஆதாரம். அவெல்லாம் வந்ததுக்கு காரணமே பகவான் தான். தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். ஸ்டார்டிங்ல இருந்து அதுதான் சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, பக்தி பண்ணுங்க சொல்றாரு. அப்போ பகவத்கீதாவோட சாராம்சமே என்னது? ஃபர்ஸ்ட் ஆரம்பமே தூய பக்தியில இருந்து ஆரம்பிக்கணும். இது வந்து நாமே விது சுரகணம் அப்படின்னானது தெய்வீக குவாலிட்டிஸ் இருக்கிறவாளுக்கு நல்லா புரிஞ்சு வரும். அசுர குண இருக்கிறவாளுக்கு புரியாது. ஒன்லி தெய்வீக குணம் இருக்கிறவாளுக்கு தான் புரியும். மச்சித்தா மத்கத பிராணா, மனசார பகவானை வந்து நினைக்கிறது. அதேதான் அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். அவர் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்தே வந்து ஓடி போகல. அவர் கன்ஃபியூஸ் ஆனாலே என்ன சொன்னார்? செகண்ட் சாப்டர்ல ஆரம்பிச்சிட்டார், ஐ எம் யுவர் டிசைபிள் அப்படின்னு. அவர் அப்பவே அக்செப்ட் பண்ணிடுச்சு, இவர் தான் குரு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சிஷ்யஸ்தே அகம் ஷாதிமாம் பிரபன்னம், சிஷ்யன் அவர் சொல்லியாச்சு, நான் உங்களோட சிஷ்யன், நீங்க என்ன வந்து குருவா இருந்து எனக்கு வழி நடத்துங்க அப்படின்னு சொல்லியாச்சு. இருந்தாலும் ஒரு இதுலயும் அவருக்கு கேட்க இவர் எக்ஸ்பிளைன் பண்ண அவருக்கு ரொம்ப திருப்தியா இருக்கு. அவர் ஃபுல்லாவே கன்வின்ஸ்டு. சர்வமேத திருதம் மன்னே, இதுதான் ஆக்சுவல், இதுதான் ஃபேக்ட், நீங்க தான் கடவுள்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். இதுல 19 இருந்து 42 வரைக்கும் நிறைய சொல்றார், எதுல எல்லாம் அவர் இப்படி எல்லாம் இருக்காரு அப்படின்னு. திவ்யாகி ஆத்ம விபூதயா, அது வந்து அந்த வேர்சஸ் போய் பார்க்கலாம். திரும்பி ஐம் ரிப்பீட்டட்லி சேயிங், யாருக்கு எல்லாம் படிக்கிறதுக்கு ஆர்வம் இருக்கும் ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, பண்ணி முடிச்சுட்டு திரும்பி லோவர் பண்ணிடுங்க. திரும்பி ஒரு ஸ்லோகம் 2 ஸ்லோகம் அப்புறம், ஏன்னா அதுக்கப்புறம் யாராவது வராங்களா பார்க்கலாம். அவங்க வரலைன்னா திரும்பி நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க, உங்களுக்கு சான்ஸ் கொடுக்குறேன். நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலன்னா நான் என்ன நினைப்பேன்னா, நீங்களும் பிஸியா இருக்கீங்க, திரும்பி உங்களை கூப்பிட்டு வெயிட் பண்ணி அந்த சும்மா டைம் வேஸ்ட் ஆகுது இல்லையா, அதனால சொல்றேன். ஓகே, இப்ப சாந்தி மாதாஜி ஃபர்ஸ்ட் ரைஸ் பண்ணிருக்காங்க, படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவான் உவாச்ச பூய ஏவ மகாபாகோ
शृणु मे परमं वशक यत्ते अहं प्रियमाणाय वक्ष्यामि हित काम्याय हरे कृष्ण காம்யயா काम्यया हरे कृष्ण அப்ப புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறுகிறார் என்ன சொல்றார்? பலம் பொருந்திய புயங்களையுடைய அர்ஜுனா, நீ எனக்கு பிரியமான நண்பன் என்பதால் இதுவரை நான் விளக்கியதை காட்டிலும் இது சிறந்த ஞானத்தை தற்போது உனக்கு உன்னுடைய நலனிற்காக உரைக்க போகிறேன். இதனை மீண்டும் கேட்பாயாக. இவ்வளவு ஒரு சாப்டர்ல சொல்லியாச்சு, இப்ப திரும்பி நான் உனக்கு சொல்ல போறேன். இது ஏன்னா நீ வந்து என்னோட சிறந்த பக்தர், சரி, எனக்கு பிரியமான நண்பன் சொல்லியிருக்காரு. இல்லாட்டா அவர் பக்தன் தான் சொல்லுவார். வாட் எவர், நண்பனோ பக்தனோ அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அர்ஜுனன். அதனால அவர் வந்து இன்னும் டீட்டெயிலா அவனுக்கு சொல்றேன், கேட்டுங்க. அப்ப நிறைய பேர் ஹேண்ட் ரைஸ் பண்ண, இப்ப கம்மியா எடுத்து ஜானகி மாதாஜி டவுன் பண்ணிட்டா, யாரெல்லாமோ ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருந்தா நான் பாக்கல. எனிவே, ஹரே கிருஷ்ணா. அதுக்குள்ள ஏதாவது அசௌரியம் வந்திருக்கும் நினைச்சுப்பேன் நான். வேணா போன் கால் இருப்பாங்க. எஸ் பிரபுஜி, ஹேண்ட் ரைஸ் பண்ணிடுங்க. ஹேண்ட் ரைஸ் உங்களுக்கு தெரியுமா? ஹேண்ட் ரைஸ் பண்ணல, நேற்று பார்த்தேனே. படிங்கோ, இப்ப படிங்கோ, அப்புறமா நீங்க வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. இப்ப படிங்கோ, படிங்கோ பிரபுஜி. नमे सूरगण प्रभवं नमस्स्य अहम आतिर्षि यो मामजम् अनादिं च वेत्ति लोकमहेश्वरम् பிரபுஜி படிக்கிறது இல்லையே, ஒரே நிமிஷம். सर्वभावे சாந்தி மாதாஜி மியூட்ல படிங்கோ. ஜானகிராமன் பிரபுஜி மியூட், நீங்க மியூட்ல இருக்கீங்க. படிக்கிறவா மியூட் ஆயிட்டா, யாரு படிக்கிறதுலயோ அவ அன்மியூட் பண்ணி படிச்சுட்டு இருக்காங்க. ஜானகிராமன் பிரபுஜி படிங்க. हरे कृष्ण माताजी. படிங்க. नमे विदु सूरगण प्रभवं नम महर्षय अहम आदिर हि देवानां महर्षीणां ससर्वश यो माम अजम अनादिंस वेति लोह महेश्वरम असम्मूढ़ समर्थ्येषु सर्वभावै प्रमुच्यते. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். ஓகே, இரண்டாவது இதுல என்ன சொல்றார்? தேவர்களோ மகாரிஷிகளோ கூட என்னுடைய வைபவங்களை அறிவதில்லை. ஏனெனில் எல்லா விதங்களிலும் தேவர்களும் ரிஷிகளுக்கும் நானே ஆதியாவேன். அவங்களெல்லாம் கிரியேட் பண்ணதே நான் தான். அதனால அவளுக்கு இன்னும் என்னை பத்தி தெரியாது. அவங்கள படைப்பு இது அவ படைச்சப்புறம் வந்து வேற ஏதாவது நான் கிரியேட் பண்ண அவங்களுக்கு தெரிய வரும். அவங்கள படைச்சதே நான் சொல்லிட்டு கூட அவங்களுக்கு தெரியாது. சோ யாரு? தேவர்கள், ரிஷிகள், அவங்களுக்கு கூட தெரியாது. நான் வந்து அவங்களே தான் படைத்தும் இருக்கேன். அப்போ அவங்களுக்கு என்னோட வந்து வைபவங்கள் தெரியாது. ரிஷிகளுக்கும் தேவர்களுக்கும். அப்புறம் இதோட என்ன கொடுத்துருக்கு? யோமா மஜம் அனாதி, எவனொருவன் என்னை பிறப்பற்றவனாகவும் ஆரம்பமற்றவனாகவும் எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அறிகின்றானோ, மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே எல்லா பாவங்களில் இருந்தும் விடுதலை பெறுகிறான். அப்படின்னா என்னது? யாரு பகவான நினைக்கிறாங்களோ, சிம்பிளா அதான் சொல்லணும். பகவான் எப்படி நினைக்கிறோம்? அவர் வந்து பிறப்பற்றவர், எல்லா இதுக்கும் என்னது ஆதாரம் அவர்தான் கண்ட்ரோலர், அவர்தான் ப்ரொப்ரைட்டர், இந்த மாதிரி நினைச்சுக்கணும். ஆரம்பமும் கிடையாது அவருக்கு, முடிவும் கிடையாது. எல்லா உலகங்களின் இறைவனாகவும் அவர் வந்து அவர் இருக்கார். அப்புறம் மனிதர்களிடையே குழப்பமற்றவனாக அவன் மட்டுமே. அப்ப இந்த மாதிரி நினைக்கிறவங்க யாரு? மனிதர்களிடையே யார் அந்த மாதிரி பகவானை நல்லா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வந்து குழப்பமே இருக்காது. அவனுக்கு என்னது குழப்பம் இருக்காது? பகவானை நம்பலாமா வேண்டாமா, பகவானுக்கு அவ்வளவு இதெல்லாம் ஐஸ்வர்யம்ல இருக்கான்னு அந்த சந்தேகமே வராது. அவன் வந்து எல்லா பாவங்களிலிருந்தும் அவன் விடுதலை கிடைச்சிடும். அவன் வந்து அவனுக்கு கிருஷ்ண உலகத்துக்கு போயிடுறான். बबीता माता। हरे कृष्ण माता जी। महर्षय सप्त पूर्वे सत्वारो मनवस्तथा मद्भावा मानसा जादा येषां लोक इमा प्रजाः। हरे कृष्ण माता जी। हरे कृष्ण. 7 பெரிய முனிவர்களும் அவ்வளவுதான் போட்டிருக்கு. மகர்ஷய சப்த பூர்வே, முன்னாடி இருந்த 7 ரிஷிகள்னு தான் போட்டிருக்கு. நம்ம அதுல வந்து பேர்லாம் போட்டிருக்கோம், ஜஸ்ட் ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன். அந்த 7 முனிவர்களோட பேர் என்னது? கஷ்யபா, அத்ரி, வசிஷ்டா, விஸ்வாமித்ரா, கௌதமா, ஜமதக்னி அண்ட் பரத்வாஜ். இவெல்லாம் 7 பெரிய முனிவர்கள். அவர்கள் தோன்றுவதற்கு முன்னாடி 4 பெரிய முனிவர்கள். அவ யாரு? சத்வாரோ மனவஸ்ததா, மனு அப்புறம் வந்தார். சத்வாரோ யாரு? ரிஷிகள் யாரு? சனத், சனாதன, சனந்தா, சனத்குமாரன். இவர்களும் அப்புறம் மனு
மனு பிறந்தது, மனித குலத்தின் முன்னோடிகள், என்னிடமிருந்து வந்தவர்கள். இவ எல்லாருமே என்கிட்ட இருந்து தான் வந்தவங்க. முதல்ல தோன்றிய 7 ரிஷிகளும் சரி, 4 முனிவர்கள் இவாளும் சரி, மனுவும் இருக்கட்டும், எல்லாம் என்கிட்ட இருந்து தோன்றினவதான், என்னிடமிருந்து வந்தவர்கள், என் மனதில் இருந்து பிறந்தவர்கள். மற்றும் பல்வேறு கிரகங்களை கொண்ட அனைத்து உயிரினங்களும் அவர்களிடமிருந்து இறங்குகின்றன. எல்லாமே அதுக்கப்புறம் தான் ஒருன்னா கிரியேட் ஆச்சு. முதல்ல இவாள்லாம் தான் வந்தா, இவாள் எல்லாம் கிரியேட் பண்ண நான் தான் அப்படின்ட்டு இந்த ஸ்லோகத்தை சொல்றேன். ஷியாமலா தேவி மாதாஜி படிங்க. ஷியாமலா தேவி மாதாஜி. ஏதம் விபூதிம் யோகம் ச மம யோக ஏவி தத்வத் பதக சோ அவில் கல்பேன யோகேனே யுஜ்யதே நாத்ர சம்சயக. ஹரிக்ஷமதஜி. யோகே நீ எல்லாம் படிக்காதீங்க, கரெக்டா ராகம்லாம் போடணும். ராகம் இம்பார்ட்டன்ட் கிடையாது, நான் படிக்கிற வேர்ட்ஸ் தான் இம்பார்ட்டன்ட். யோகேன்னே கிடையாது, யோகேன தமிழ்ல தானே போட்டிருக்கேன். யோகேன யுஜ்யதே நாத்திர சம்சய. நான் அத்திர சம்சயம் அப்படின்னா என்னது? சம்சயமே இல்லை. சம்சயம்னா என்னது? டவுட். என்னது டவுட் இல்லை சொல்றாரு? எனது இத்தகு வைபவத்தையும் யோக சக்தியையும் எவன் உண்மையாக அறிகின்றானோ அவன் களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகின்றான், இதில் சந்தேகம் இல்லை. அந்த மாதிரி பக்தி தொண்டுல அவன் வந்து பகவானை நல்லா நம்பினா நல்லா இது பண்ணுவாங்க. யாரு வந்து இப்போ ரெகுலரா பகவானை வந்து தொழறது இல்லை, இல்ல எனக்கு நம்பிக்கை இருக்குன்னா, நம்பிக்கை இருந்தா பண்ணணுமே. பகவானை நினைச்சுட்டு ஒரு 4 ஜபம் பண்ணலாம். பகவானை குறித்து என்னெல்லாமோ இருக்கே, காலையில இருந்துக்கிறது எல்லாம் ஒரு ஸ்டெப்பா அவங்க சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் பண்ணலாம். பண்ணலன்னா என்ன அர்த்தம்? தட் மீன்ஸ் நாட் இம்பார்ட்டன்ட். பகவான் அவ்வளவு நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். நல்ல நம்பிக்கை இருக்கிறவன் யாரு பகவானை நல்ல இந்த மாதிரி புரிஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்க வந்து களங்கமற்ற பக்தி தொண்டில் ஈடுபடுகிறான், இதில் சந்தேகம் இல்லை. அப்ப நம்மளே நம்ம ரேட் போட்டுக்கலாம். நம்ம எந்த ரேட்ல இருக்கோம்? அவுட் ஆஃப் 10 நம்ம 8ல இருக்கோமா, 10, 8, 5, 4, 2 நம்மளே ரேட் பண்ணிக்கலாம். ஆனா இம்ப்ரூவ் பண்ணோம். எஸ். அப்புறம் யாரும் இல்லை இல்லையா? ஓகே. இப்ப சதுஸ்லோகி பகவத்கீதை 4 ஸ்லோகம் இருக்கு. ரொம்ப வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். நீங்க எழுதி வச்சுன்னு மார்க் பண்ணிக்கலாம். 10.8, 10.9, 10.10, 10.11. இது வந்து தினமுமே நீங்க வீட்டுல பிரேயர் சொல்லும் போது கூட இது சொல்லிட்டு இருக்கேன். வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். ஓகே. அஹம் சர்வஸ்ய பிரபவோ மத்த சர்வம் பிரவர்த்ததே இதி மத்வா பஜந்தே மாம் புதா பாவ சமன்விதாஹ. ஜட ஆன்மீக உலகங்கள், ஜட உலகம், ஆன்மீக உலகம் அனைத்திற்கும் மூலம் நானே. இதெல்லாமே நான் தான் கிரியேட் பண்ணியிருக்கேன். எல்லாம் என்னிடமிருந்தே தோன்றுகின்றன. இதனை நன்றாக அறிந்த அறிஞர்கள் எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். இது வந்து நல்லா புரிஞ்சுக்கிறவங்க தான் நல்ல இதயபூர்வமா அவங்க வந்து பண்ணுவாங்க. பண்ணாதவங்கன்னா இப்ப எப்படி? ஆப்போசிட். தட் மீன்ஸ் அவங்க வந்து இதயபூர்வமா ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணல, அப்படிதான் வரும். இல்ல நான் அக்செப்ட் பண்றேன்னா அப்ப பண்ணு. சிம்பிள் இல்லையா? பகவானை வந்து பண்ணதான் வேணும். யாரோ எஜமானன் பணம் கொடுக்குறான்னு சொல்லிட்டு அந்த எஜமானுக்கு கும்பிடு போட்டு எக்ஸ்ட்ரா ஓவர் டைம் எல்லாம் பண்ணி பணம் கொடுக்குறான் அவனுக்கெல்லாம் நம்ம பண்ணுவோம். ஆனா ஒரிஜினல் யாரு? நம்ம ஓனர் வந்து இவர் தான். இவர்கிட்ட இருந்தா நம்ம வந்துருக்கோம். இவரை வந்து வழிபட்டுட்டு தான் பாக்கி எல்லாருமே இருக்கா. அப்ப இவருக்கு நம்ம கண்டிப்பா பண்ணிடணும். நம்ம பகவான் எப்படி நம்புறோம்னு, நம்ம எப்படி வழிபடுறோமோ அதுல இருந்து தெரியும். ஓகே. சோ அந்த மாதிரி நல்லா புரிஞ்சுக்கிறவங்க எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு இதயபூர்வமாக என்னை வழிபடுகின்றனர். காஸ்மிக் வேதிக் ஹிந்து காஸ்மாலஜி இங்க போட்டிருக்காங்க. இது எப்படின்னா, இங்க சொன்னோம்லே 14 உலகம் நம்ம சொன்னோமே. அந்த அத்தளம் எங்க இருக்கு? லாஸ்ட் பாத்தாளம், பாத்தாளம், ரசாத்தளம், மகாத்தளம், தலாத்தல, சுத்தள, வித்தள, அத்தள. அப்புறம் இங்க வந்து பூலோகம். இதுதான் நம்ம அர்த்து. நம்ம இதுதான் பூமி. ஓகே. இதுக்கு எல்லாம் ஒரு மவுண்ட் மேருமலை இருக்கு. இந்த ஸ்தோத்திரம் எல்லாம் இது படுவாங்க, அந்த சங்கல்பம் எல்லாம் படுவா, அந்த இதெல்லாம் படுவா, தர்ப்பணம் எல்லாம் பண்றோம். அவங்களோட இதை கேட்டுன்னா தெரியும். ஜம்பு த்வீபே நம்ம இதுல யாராவது பண்றவங்க இருந்தாங்கன்னா நம்மளுக்கு தே கேன் கோரிலேட். ஜம்பு த்வீபே அது சொல்லுவா, ரிஷியோட பேர்லாம் சொல்லுவா, மேருமலையும் சொல்றான்னு நினைக்கிறேன். சோ அந்த மாதிரி எல்லாம் வரும் நம்ம ஸ்லோகத்துல. அந்த சங்கல்பம் பண்ணும்போது நம்ம எந்த இடத்துல இருக்கோம் அதெல்லாம் வரும். சன்ஸ்கிரிட்ல வந்து சொல்றாங்களோ எல்லாம் மியூட் பண்ணிடுங்கன்னா அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாவா. அப்ப நம்ம எந்த உலகத்துல இருக்கோம்னு சொல்லிட்டு அந்த நம்மளோட அந்த இதுலயே வரும். என்ன கடைசியில என்ன மாசம், என்ன தேதி, என்ன கிழமை அதுல வந்து முடியும். ஆனா எங்க இருக்கோம், எந்த துவீபத்துல இருக்கோம்? ஜம்பு த்வீபே அப்படின்னு இங்க கொடுத்துருக்காங்க. ஜம்பு த்வீபே எங்க போட்டிருக்க? தேடணும். எனக்கு அவ்வளவா இது எங்க இருக்கு தெரியாது. ஓகே. இது வந்து அங்க இருக்கேன். ஜம்பு த்வீபே நோன் வேர்ல்டு. இது வந்து நமக்கு இப்ப தெரியற வேர்ல்டு இதுதான். நம்ம இங்க இருக்கோம், ஜம்பு த்வீபா. அப்புறம் இங்க என்னெல்லாம் இருக்காங்க தெரியுமா? ஓஷன் ஆஃப் மில்க், பால்,
பாலோட இது ஆறு ஓஷன் அது இருக்கு. அப்புறம் ஃப்ரெஷ் வாட்டரோட ஓஷன் இருக்கு, சால்ட் வாட்டர். கௌசல்யா மாதாஜி மியூட் பண்ணிடுங்க. நான் ஒரு மியூட் பண்ணேன், திரும்பி அன்மியூட் பண்ணிடுங்க. சால்ட் வாட்டர் இப்ப நம்ம பார்க்கலாம், நம்ம உலகத்திலேயே நம்ம பாக்குறோம். நம்ம வந்து இது அடுத்த பக்கத்துல எங்க இது இருக்கு, நதியில அதுக்கு என்ன சொல்லுவா, ஆறு இல்லை ஓஷன் என்ன சொல்லுவாள், கடல். கடல். கடல், எஸ் கடல். கடல் உப்பு எப்படி இருக்கும், அல்ல கடல் தண்ணி எப்படி இருக்கும், உப்பா இருக்கும் இல்லையா, அதுதான் இங்க போட்டிருக்கு. ஓஷன் சால்ட் வாட்டர் இங்க இருக்கு. ஆனா இந்த ஓஷன் எல்லாமே இருக்கு, சயின்ஸ் கண்டுபிடிக்கல. அப்ப நம்ம இல்ல இதெல்லாம் சும்மா ஃபேக்கு சொல்ல முடியாது. நமக்கு எது பாக்குறோமோ அது வந்து ட்ரூ சொல்றோம். இதெல்லாம் பார்க்கணும்னா சயின்ஸ் ப்ரூவ் இட். சயின்ஸ் எல்லாம் கொஞ்சம் இதெல்லாம் கொஞ்சம் பண்ணணும். அவ அதெல்லாம் பண்ணாம ராக்கெட் விட்டு வேற ஏதோ கிரகங்கள் எல்லாம் அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. எனிவே, அப்புறம் என்னெல்லாம் இருக்கா, சுகர் கேன் சிரப் இருக்கான், இது கரும்புச்சாரோட கடல் மாதிரி இருக்கான். அப்புறம் வந்து கீ பட்டர், வெண்ணெய் நெய்யோட ஓஷனே இருக்கான். இதெல்லாம் இருக்கு போட்டிருக்கு. ஓஷன் ஆஃப் வைனும் இருக்கான், அதுவும் இருக்கு. ஓகே, அப்புறம் ஓஷன் ஆஃப் கர்டட் மில்க், இது தயிரோட ஓஷனும் இருக்கு, கடல் இருக்கு. இதெல்லாம் இருக்கான். இதெல்லாம் இந்த சுத்தி வர எங்க நம்ம அர்த், நம்ம பூமிக்கு ஃபுல் சரௌண்டட் பை இந்த ஓஷன்லாம் இருக்கு. நடுவுல வந்து மேருமலை இருக்கு. சோ மேருமலை, அதுக்கு மேலதான் அந்த ஸ்வர்க லோகம், மகாலோகா, ஜனலோகா, தப்பலோகா, கடைசியில பிரம்மலோகா வருது. இது வந்து அப்பர் லோகாஸ். இட்ஸ் ஆல் கால்ட் அப்பர் லோகாஸ், மேல இருக்கிற லோகம். அப்புறம் இது வந்து ஷெல் ஆஃப் பிரம்மாண்டா, ஒரு ஃபுல் அண்டம் சொன்னேன் இல்லையா, இது வந்து அண்டத்தோட ஷெல், ஒரு என்னது ஒரு ஹார்டு கிரஸ்ட் மாதிரி இருக்கும். அதுதான் இது ஃபுல்லா அப்படி கவர் ஆயிருக்கு. இது போல அண்டம் பல 100,000 கோடி கணக்குல அண்டங்கள் இருக்கு அப்படின்னு கொடுத்திருக்கு. அதான் நம்ம நேத்தா பிந்தானத்தை பார்த்தோமே, அது இந்த மாதிரி இந்த யூனிவர்ஸ்ல நிறைய அதை இந்த மாதிரி போட்டிருக்கேன். இதெல்லாம் கத்து. இது வந்து வேதிக் ஹிந்து காஸ்மாலஜி. யாருக்கு கூகுள் பண்ணணுமோ எழுதி வச்சுங்க, நீங்க கூகுள் பண்ணா இதெல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. வேதிக் ஹிந்து காஸ்மாலஜின்னு போட்டிருக்கு. ரொம்ப டைனியா இருக்கு, எனக்கு படிக்க முடியல. எல்லாவற்றுக்கும் ஆதாரம் பகவான் கிருஷ்ணரே, அது புரிஞ்சுட்டா போதும். இவர் தான் கிருஷ்ணர். அதுக்குள்ள எல்லாம் காரணோதக சைவிஷ்ணு, கர்ப்போதக சைவிஷ்ணு எல்லாம் அப்படி இறங்கி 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 வந்து இது அல்ல. ராமர், கிருஷ்ணர், பலராமர், என்னது ஜீசஸ் கிரைஸ்ட் கூட போட்டிருக்கு. புத்தா, இவர் சைத்தன்யர், கல்கி அவதாரம், த ஜீசஸ் கிரைஸ்ட். இங்க அப்ப இது யாரு பார்த்தேன், இது இப்ப இது ஜீசஸ் இல்ல, இது இப்பதான் ஜீசஸ் கிரைஸ்ட், இது யாரு தெரியாது. அப்புறம் யாரு இவ எல்லாருமே இருக்கா, பரசுராமன் எல்லாரும் போட்டுக்கதா, நரசிம்மாவதாரம் எல்லாம் எல்லாமே. அப்புறம் அவர்கிட்டே வந்து பிளீனரி எக்ஸ்பேன்ஷன் தான். கிருஷ்ணர் ஒன்றே தான், அவர் வந்து ஒரு வந்து விரிவாக்கம் பண்ணி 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 எல்லாம் அந்த மாதிரி வந்திருக்கு. இனிமே அடுத்த கல்கி ஒண்ணு பார்க்கணும். பாக்கி சைத்தன்யரா 500 வருடங்களுக்கு முன்னாடி வந்திருந்தார். அவரோட சொல்ற இதுலதான் நம்ம இப்ப எல்லாம் படிச்சுருக்கோம். இந்த ஹரே கிருஷ்ண நாமெல்லாம் அவர் சொல்லிதான் நம்ம வந்து படிச்சிருக்கோம். எஸ், சதுஸ்லோகி பாகவதத்தோட இது 9, 8, 9, 10 பயிர். ரெண்டாவது ஸ்லோகம். மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம். ருக்மிணி மாதாஜி இருக்கா இல்லையா, அதுக்கப்புறம் சொல்றேன். சடன்லி நினைவு வரும், ஏதோ படிக்கும் போது நினைவு வரும். பவிதா மாதாஜி கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு நினைவு வேற எதுலயும் நான் கான்சென்ட்ரேட் பண்ண. மச்சித்தா மத்கத பிராணா போதயந்த பரஸ்பரம் கதயந்த மாம் நித்யம் துஷ்யந்தி ச ரமந்தி ச. இதுல என்ன சொல்லியிருக்கேன், எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காகவே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்ரீல பிரபுபாத். அதனாலதான் அவரோட போட்டோ விட்டுட்டு, அவர் காலையில அர்த்தராத்திரி, நமக்கெல்லாம் ராத்திரி அப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். 2:30 மணிக்கெல்லாம் தூங்கி எழுந்து ஃப்ரெஷ்ஷா உட்காந்துட்டு ஜபம்லாம் பண்ணி எழுத ஆரம்பிச்சுவேன். நான் எனது எல்லா பெறப்பட்டது என்ன பாகவதம் நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்காரு. ஏன்னா அவரோட குருஜி அந்த மாதிரிதான் சொல்லிருக்காரு, நிறைய உங்களுக்கு பணம் கிடைக்கும் போதெல்லாம் பிரிண்ட் பண்ணு, புக்கு பிரிண்ட் பண்ணேன். அப்ப புக்கு எப்படி பிரிண்ட் பண்றது, எழுதி பிரிண்ட் பண்ணிட்டு இருந்தாரு. ஸோ அதே வாழ்க்கையில பெரிய குறிக்கோளா எடுத்துட்டு அது பண்ணி அப்புறம் கோயில்லாம் ரைஸ் பண்ணி இப்ப இன்னைக்கு நம்ம இவ்வளவு நல்லா படிக்கிறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்கன்னா தேங்க்ஸ் டு ஹிம். அதனாலதான் அவரை வந்து மறக்கவே முடியாது நம்மளால. சோ வந்து அவர் வந்து யாரு இந்த மாதிரி என்ன நல்லா புரிஞ்சுட்டு இருக்காங்களோ அவங்களோட சிந்தனை, எனது தூய பக்தர்களின் சிந்தனைகள் என்னில் மூழ்கியுள்ளன. அவர்களது வாழ்க்கை எனது தொண்டிற்காகவே அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் என்னை பற்றி தங்களுக்குள் உரையாடுவதிலும் ஒருவருக்கொருவர் உபதேசித்துக் கொள்வதிலும் இவர்கள் பெரும் திருப்தியை ஆனந்தமும் அடைகின்றனர். அது மாத்திரம் இல்லை, இவர் மாத்திரம் ஒரு ஆனந்தம் இல்லை, ஒரு பரஸ்பரம் அவங்க பேசிக்கவும் செய்வாங்களாம். எல்லாம் இந்த ப்ரொபகேட் பண்றது. மெயினா என்ன, இந்த மாதிரி கிருஷ்ண கான்சியஸ சொல்லி அவங்களுக்கு எல்லாம் புரிய வச்சு, அதனால இவ்வளவு பேர் வந்திருக்காங்க இல்லையா. நான் மாத்திரம் நன்னா இருந்தா போறேன்னு சொல்லிட்டு இந்தியாலே உட்கார்ந்துட்டு இருக்கலாமே. அப்படி பண்ணாம எல்லாரும் நன்னா இருக்கணும், எல்லாருக்கும் இந்த இதுல இருந்து இந்த என்னது
இந்த பௌதிக இதுல இருக்கோமே, நம்ம சிக்கல்ல இருக்கோமே, இதுல இருந்து விடுபட்டு போனோம்னு சொல்லிட்டு அவர் அந்த ஆர்வத்துல எல்லாரையும் இது அவெல்லாம் ஃபாரினர்ஸ், ஆக்சுவலி அவெல்லாம் வேற கம்யூனிட்டி, ஹிப்பீஸ் தான், மோஸ்ட் ஆஃப் தோஸ் பீப்புள் ஹிப்பீஸ் எல்லாம். அந்த சரக்கெல்லாம் அடிச்சுன்னு இந்த கஞ்சா இதெல்லாம் குடிச்சுன்னு அந்த மாதிரிதான் இருந்தா. அவளையெல்லாம் திருப்தி எல்லாம் ஷிக்காலாம் வச்சு குடுமையெல்லாம் வச்சு காலையில அந்த கிளைமேட்லாம் எவ்வளவு கோல்டா இருக்கும். அப்போ காலையில 4 மணிக்கெல்லாம் ஆரத்தி பாக்குறதுக்கு அவங்களை எல்லாம் எழுப்பி இவர் ஏன்னு விடுவார். இவருக்கு வயசாயிடுது, ஆனா அவெல்லாம் யங் பாய்ஸ், 20 வயசு 24 வயசுல தான் இருப்பான். அவங்க எல்லாம் இவருக்கு என்ன சொல்றாரோ அப்படி அவ தெய்வமாவே பார்த்தாரு இவரை. அப்ப அவ எல்லாருமே அப்படி திரும்பி எல்லாம் இப்படி அதனால இவ்வளவு நல்ல சக்சஸா போயிட்டு. சோ அந்த மாதிரி அவ வந்து நாட் ஓன்லி அவ அப்சர்வ் பண்றது, அவங்க வந்து வேற மனுஷாட்டி இதை பத்தி கிருஷ்ணா பத்தி கதையெல்லாம் பேசுறதுலயும் அதுலயும் வந்து அவங்க பெரும் ஆனந்தம் அடைந்தார்கள், திருப்தியும் ஆனந்தமும் அடைகின்றனர். அடுத்தது 3வது ஸ்லோகம் சதுஸ்லோகியில. தேஷாம் சதத யுக்தானாம் பஜதாம் பிரீதி பூர்வகம் ததாமி புத்தி யோகம் தம் ஏனமாம் உபயாந்தி தே. எனக்கு அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஏற்பட்டுள்ளவர்களுக்கு என்னிடம் வந்தடைவதற்கு தேவையான அறிவை நானே வழங்குகிறேன். எல்லாரும் எங்கிட்டதான் வரப்போறாங்க. எல்லாம் என்ன நல்ல இது என்ன தொழுது எல்லாம் பண்ணப்பறம் என்னோட உலகத்துக்கு வருவாங்க. அதுக்குள்ள புத்தியும் நான் தான் கொடுப்பேன் அப்படிங்கிற. அப்போ நம்ம இன்ட்ரெஸ்ட் காட்டணும். பேசிக்கான நம்ம ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்தோம்னா பகவானுக்கு தெரியும், ஓஹோ இவளுக்கு இதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, சொல்லிட்டு நமக்கு இன்னும் ஒரு அது போல பாதையை வகுத்து கொடுப்பாரு. தடங்கள்லாம் நீக்கி விட்டுருவார். எவ்வளவு முடியுமோ அந்த தடங்கள்ல நீங்க எல்லாம் வந்திருக்கணும், தடங்கள்லாம் நீக்கிட்டு தான் உங்களெல்லாம் வர முடிஞ்சிருக்கு. நினைச்சா அவர் என்ன வேணா தடங்கள் போடலாம், நம்மளுக்கு எல்லாம் வர முடியாதுதான். நினைச்சா இப்ப இன்டர்நெட்டே போச்சுன்னா எனக்கு போச்சு, எனக்கு கிளாஸே எடுக்க முடியாது. அந்த மாதிரி எல்லாம் கூட ஆகும். பவர் இல்லை, இன்டர்நெட் இல்லைன்னா ஒண்ணும் பண்ண முடியாது. எல்லாம் என்ன ஆன்லைன் போயிட்டு இருக்கு. இப்ப நமக்கு எல்லாம் தடங்கள் இல்லாம அவர் எல்லாம் வழி பண்ணிருக்காருனாக்கா அவருக்கு பெரிய தேங்க்ஸ். சோ அந்த மாதிரி யாரு எனக்கு வந்து அன்புடன் தொண்டு செய்வதில் இடையராது ஈடுபட்டுள்ளார்களோ அவர்களுக்கும் என்னிடம் வந்து அடைவதற்குள்ள போதுமான அறிவை நான் வந்து வழங்குறேன். அந்த மாதிரி இதுல வந்து இந்த படம் சொல்லும் கதை என்ன, துருவ மகாராஜா. அது நான் சொன்னேன் இல்லையா உங்களுக்கு, எப்படி ஒத்தக்கால நின்னுட்டு அவர் வந்து சின்ன பிள்ளை 5 வயசு குழந்தை அப்படி தபஸ் கடைசியில 1 மாசம் என்ன இலைகளை சாப்பிட்டு அந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருந்தாரு. அப்புறம் வந்து 12 நாளைக்கு ஒருக்காதான் வந்து இது சுவாசம் மூச்சு காட்டிலையும் எடுக்கிறான். அப்புறம் என்ன ஒரு 7 நாளைக்கு ஒருக்காதான் தண்ணி குடிப்பார். அந்த மாதிரி எல்லாம் கடும் விரதம் எல்லாம் இருந்து கடைசியில ஒத்தக்கால நின்றுட்டு கண்ணை மூடிட்டு இது பகவான் நினைத்துட்டு இருக்கும்போது பகவான் அருள் புரிஞ்சார். சோ இது வந்து அந்த மாதிரி ஒரு அறிவை நான் வழங்குவேன், அவ கண்டிப்பா என்னோட உலகத்துக்கு வந்து விடுவார்கள். இது சதுஸ்லோகியோட 4வது கடைசி இது என்னது, தேஷாம் ஏவானுகம்பார்த்தம் அஹம் அஜ்ஞானஜம் தமஹ நாசயாமி ஆத்ம பாவஸ்து ஞான தீபேன பாஸ்வதா. இவர்களிடம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக, ஆக்சுவலி பகவான் வந்து பார்ஷாலிட்டி கிடையாது, அதை நம்ம படிச்சிருக்கோம். ஆனா யாரு என்ன குறித்து நல்லா பஜனை பண்றவங்களோ அவங்களுக்கே நான் சப்போர்ட் பண்ணக்கூடாது அப்படிம்பாரு. ஓகே, in general he doesn't support anybody, he is not partial at all. ஆனா என்ன யாரு இந்த மாதிரி எல்லாம் தொழுதுன்னு இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் விசேஷ கருணையை காட்டுவதற்காக அவர்கள் இதயத்துணில் வசிக்கும் நான், பரமாத்மா இருக்கார் இல்லையா எல்லாரோட ஹிருதயத்துல, அதை சொல்லி குறிக்கிறார் அவர். அந்த மாதிரி இருக்கிற நான் அறியாமையினால் பிறந்த இருளை ஞானம் எனும் சுடர்விடும் தீபத்தினால் அழிக்கின்றேன். பகவத்கீதா கிளாஸ்க்கு வந்து நம்ம என்ன படிக்கிறோம், ஞானத்தை தான் படிக்கிறோம். ஏன் நிறைய விஷயங்கள் தெரியாது, இங்க வந்து நம்ம இப்ப நல்லா படிக்கிறோம். சோ இந்த வந்து இருளை போக்குறது, ஒரு வழக்கேற்றி தான் எப்படி இருள் போறதோ, நம்ம வந்து இருட்டுல இருந்திருக்கோம் இவ்வளவு நாள், ஒண்ணும் தெரியாம இருந்திருக்கோம். அஜ்ஞானம்ங்கிறது ஒரு இருட்டு, அது வந்து ஞானம் எனும் தீபத்தை ஏற்றி பகவான் அதை ஏத்துற, ஞானம் எனும் ஒரு தீபத்தை ஏற்றி இந்த அஜ்ஞானத்தை போக்குறேன் அப்படின்னு. அந்த தீபத்தினால் இது ஞானம் எனும் சுடர் தீபத்தினால் அறியாமையை நான் அழிக்கின்றேன் அப்படின்னு எல்லாம் அவர் ஸ்லோகத்துல சொன்னதுதான் இதெல்லாம் மீனிங். ஓகே, there is no concoction at all. அவர் சொன்ன என்ன ஸ்லோகம் இருக்கோ அது. எஸ், அந்த மாதாஜி ருக்மிணி மாதாஜி இருக்கேளா, ஃப்ரீயா இருக்கேளா? இல்லை நினைக்கிறேன். ஓகே மாதாஜி, படிங்க போ சீக்கிரம். அர்ஜுன உபாசா பரம் பிரம்மம் பரம் தாமம் பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும் அஜுஸ்தவாம் ருஷ்ய சர்வே தேவர்ஷித் நாரத ததா அசிதோ தேவலோ வயாப்ச சயவம் சைவ பரவிஷ மே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நல்லா ட்ரை பண்ண. இப்ப நான் படிச்சு விடுறேன். அர்ஜுன உவாச சொல்லக்கூடாது மாதாஜி, உவாச்ச. ஓகே, அப்பதான் சொன்னார்னு வரும். பரம் அப்ப இப்ப புகழ்த்துறார் யாரு, அர்ஜுனா வந்து புகழ்த்தி தள்ளுறார்.
பரம் பிரம்மா பரம் தாம. பரம் பிரம்மன், நீங்க பிரம்ம, பெரிய ஒரு பிரம்மன். நீங்க இருக்கிற இடம் எப்படி பரம்தாமா. பரம்னா என்னது? எக்ஸ்ட்ரீம், த கிரேட்டஸ்ட், அந்த மாதிரி. பவித்ரம், நீங்க ரொம்ப பயசானவர். பவித்திரமானவர், தூய்மையானவர். பரமம் பகவான், நீங்க பகவான் நீங்கள் பரமம். நீங்க வந்து ரொம்ப தூய்மையானவர். புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதி தேவம் அஜம் விபோ. நீங்க வந்து ஃபர்ஸ்ட் புருஷர். அப்படியெல்லாம் நம்ம இது மீனிங் படிக்கலாம். எனக்கு அது படிக்கும் போது அப்படியே எக்ஸ்பிளனேஷன், ஏன்னா நமக்கு மீனிங் புரிஞ்சா ரொம்ப இன்னும் நல்லா நம்ம வந்து என்ஜாய் பண்ணி நம்ம படிக்கலாம். அதுக்குதான் ஆஹுஸ்வாம் ரிஷய சர்வே தேவர்ஷி நாரதஸ்ததா. எல்லாரும் ஆஹுஸ்வாம் ரிஷய, எல்லாம் ரிஷிமார்கள் எல்லாம். சர்வேனா எல்லாரும், தேவர்கள் ரிஷிகள் நாரதா எல்லாரும் உங்களை புகழ்த்துறாங்க. அசித்தோ யாரெல்லாம் தேவர் இது ரிஷிகள் யாரெல்லாம்? அசித்தோ தேவலோ வியாச எல்லாரும் உங்களை பத்தி புகழ்த்தினாங்க. நீங்க யாருன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்ப நீங்களே உங்களை பத்தி சொல்றீங்க. ஸ்வயம் செய்வ பிரவீஷிமே, நீங்களே உங்களை பத்தி சொல்றீங்க. எங்களுக்கு நல்லா புரியறதுன்னு அர்ஜுனன் கூறினான். நீரே பரபிரம்மன், உன்னத இருப்பிடம், மிகவும் தூய்மையானவர், பரம சத்தியம். நீரே நித்தியமானவர், திவ்யமானவர், ஆதி தேவர், பிறப்பற்றவர், மிக பெரியவர். உண்மை பற்றி இந்த உண்மையினை நாரதர், அசித்தர், தேவலர், வியாசர் போன்ற மிக சிறந்த ரிஷிகளும் உறுதி செய்துள்ளனர். இப்பொழுது நீரே இதனை எனக்கு அறிவித்துள்ளீர் அப்படின்னு. இந்த போட்டோல என்ன கொடுத்திருக்கேனாக்க, இவரோட எல்லாம் அந்த அவதாரம் எல்லாம் முடிஞ்ச எல்லாம் ஆயிடுத்து. நான் வந்த நோக்கம் என்ன, கிருஷ்ணர் நான் வந்த நோக்கம் எல்லாம் ஆயிடுத்துன்னு சொல்லிட்டு அவர் புறப்பட ஆரம்பிக்கும் போது உத்தவர் எங்கோ அனுப்பியிருந்தாரு. உத்தவர் வந்தாச்சு. இப்ப கிருஷ்ணர் உத்தவர் கீதை அவருக்கு வந்து சொல்றார். அதோட போட்டோ தான் இது. அந்த படம் சொல்லும் போது அதுல கிருஷ்ணர், உத்தவர், மைத்ரேய மகரிஷி. இவர் மைத்ரேய மகரிஷி இருக்கார். இந்த ஜட உலகிலிருந்து புறப்படும் போது பகவான் கிருஷ்ணர் தனது நெருங்கிய நண்பர் உத்தவருக்கு என்ன கொடுத்தார்? உத்தவ கீதை. இந்த உத்தவ கீதையில அவர் அதெல்லாம் நீ கூட படிக்கலாம். உங்களுக்குலாம் யாருக்கா இன்ட்ரெஸ்ட் இருந்தா இதை தவிர அதுவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நாலேஜ் எல்லாம் படிக்கலாம். சோ இவர் வந்து அர்ஜுனா ரொம்ப புகழ்த்தி தள்ளுறார். நீங்க தான் அப்படி, நீங்க தான் இப்படி இப்படின்னு. எஸ். सर्वमेतन्त्रिदं मन्ये यन्मां वदसि केशव नहि ते भगवन् व्यक्तिं वितुर्देवा न दानवाः स्वयम् एवात्मनात्मानं वेतत्वं पुरुषोत्तम भूतभावन भूतेश தேவதேவ ஜகத்பதே. இன்னும் சொல்லிட்டே இருக்க. கிருஷ்ணா, தாங்கள் எனக்கு கூறியவற்றை எல்லாம் உண்மை என நான் முழுமையாக இருக்கின்றேன். ஒரு சந்தேகம் இல்லை. இப்ப எல்லாம் கிளியர் ஆயிடுது. நான் ஃபுல்லா நீங்க என்ன சொல்றாலும் எல்லாம் கேட்டுக்க ரெடியா இருக்கேன் அப்படின்னு. பகவானே, தேவர்களோ அசுரர்களோ உமது வியக்தித்வத்தை அறிய முடியாது. எனக்கு எல்லாம் நீங்க இந்த மாதிரியா காட்டி கொடுக்குறீங்க. வேற யாரா இருந்தா உங்களுக்கு எல்லாம் தெரியக்கூடி செய்யாது உங்களோட வியக்தித்வம். ஆனா எனக்கு நல்லா புரிஞ்சு போயிடுத்து நீங்க யாரு அப்படின்னு. அப்புறம் என்னது? உத்தம புருஷரே, அனைத்திற்கும் மூலமே, அனைவருக்கும் இறைவனே, தேவர்களின் தேவரே, அகிலத்தின் இறைவனே. இன்னும் என்னெல்லாம் அப்ஜெக்டிவ்ஸ் போடணும்னு தெரியாது, அவ்வளவு போட்டாச்சு. உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். உண்மையில் உமது சுய அந்தரங்க சக்தியின் மூலம் நீரே உண்மை அறிவீர். அவருக்குதான் அந்த சோல் அண்ட் பாடி இஸ் த சேம். அவருக்கு வந்து நம்மள மாதிரி மெட்டீரியல் பாடி கிடையாது. சோ அவர் சொல்ற இதுலயே என்ன போட்டிருக்கு? 10.14. சோ இந்த மாதிரி புகழ்த்து தள்ளுறாரு. உங்களுக்கு வந்து உங்களை பத்தி இப்ப நல்லா புரியறது. நீங்க அது புரிஞ்சுன்னு எனக்கு சொல்றீங்க. அப்ப இதெல்லாம் எனக்கு நல்லா புரியுது. தேவர்கள் ரிஷிகள் எப்படி தெரியாது, ஆனா எனக்கு நல்லா புரியுது அப்படின்னு சொல்லிட்டு இஸ் பிகமிங் வெரி ஹாப்பி. எஸ். அப்புறம் என்னன்னு கேட்பார் அவர். கதம் வித்யாம் அகம் யோகிம்ஸ் त्वां सता परिचिन्तयन् केषु केषु च भावेषु चिन्त्यो असि भगवन् मया विस्तरेणात्मनो योगं विभूतिं च जनार्दन भूय कथय तृप्तिर्हि शृण्वतो नास्ति मे अमृतम्. शृण्वतोना கேக்குறது, அமிர்தம்னு தெரியல, அமிர்தம். ஓகே, இதுல என்ன கொடுத்திருக்காரு? உன்னத யோகியாகிய கிருஷ்ணரே, நான் உண்மை இடையராது நினைப்பதும் அறிவதும் எங்கனம். எப்படி இதெல்லாம் புரிஞ்சாச்சே, நீங்க தான் கிரேட், எல்லாம் தெரிஞ்சாச்சு. ஆனா எனக்கு வந்து இடையராத உங்களோட கவனம் இருக்கணும். உங்களை பத்தி நான் நினைச்சிருக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? பகவானை வேறு எந்த உருவங்களில் உண்மை நினைவு கொள்ள முடியும்? எப்படியெல்லாம் உங்களை வந்து நினைக்கணும் அதுவும் சொல்லுங்க அப்படின்னு. அடுத்தது என்ன சொல்றார்? ஜனார்தனா, உமது வைபவங்களின் யோக சக்தியை பற்றி தயவு செய்து விவரமாக கூறுவோம். இன்னும் இங்கெல்லாம் இருக்கீங்க, பரவி இருக்கீங்க, எதுல எல்லாம் எப்படியெல்லாம் இருக்கீங்க, இன்னும் எனக்கு சொல்லுங்க. உண்மை பற்றி கேட்பதில் நான் ஒருபோதும் நிறைவடைவதில்லை. ஏனெனில் உண்மை பற்றி அதிகமாக கேட்கும் போது உமது வார்த்தைகளின் அமிர்தத்தை நான் அதிகமாக சுவைக்க விரும்புகிறேன். கேட்க அமிர்தமா இருக்கும். பகவானோட இதெல்லாம் ஸ்டோரி எல்லாம் கேட்க அமிர்தமா இருப்பேன். நீங்க எங்கெல்லாம் பரவி இருக்கீங்க, எதுல எல்லாம் எப்படி இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ப்ளீஸ் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுங்க. ஏன் அது கேட்கற? சந்தேகப்படுறாரா?
சந்தேகம் எல்லாம் கிடையாது. நமக்கு நம்மள மாதிரி இருக்கோமே, எல்லாரும் திரும்பி படிக்க படிக்க வந்திருக்கோமே, நமக்கு எல்லாம் நம்மளோட அஜ்ஞானம் போக்குறதுக்கு தான் அவர் கேட்கிற. பகவான் சொல்ல சொல்ல நமக்கு அது புரியாது. இல்ல அவர்தான் அர்ஜுனுக்கு எல்லாம் தெரியும்னா இதே வந்திருக்கவே வந்திருக்காரு, பகவத்கீதாவே வந்திருக்காரு. அவருக்கு இதெல்லாம் பாஸ்ட் டைம் தான். அர்ஜுனா கேட்கிறா போல வச்சு கிருஷ்ணா பகவானுக்கு கிருஷ்ணா அர்ஜுனுக்கு சொல்றா போல சொல்லி நமக்கு பகவத்கீதை கொடுத்திருக்காரு. சோ இதெல்லாம் ஒரு பாஸ்ட் டைம், கிருஷ்ணாவோட பாஸ்ட் டைம் தான். ஸ்ரீ பகவான் உவாச்ச ஹந்ததே கதயிஷ்யாமி திவ்யாஹ்யாதம விபூதயः பிராதான்யதக் குரு சிரேஷ்ட நாஸ்த்யந்தோ விஸ்தரஸ்ய மே. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அப்படியே ஆகட்டும், நான் எனது தெய்வீகமான தோற்றங்களை பற்றி உனக்கு கூறுகிறேன். எல்லாம் உனக்கு சொல்றேன், நீ கேட்கறீங்களே எல்லாம் சொல்றேன். ஆனால் நான் முக்கியமானவற்றை மட்டுமே கூறப் போகின்றேன். ஏனென்ன அர்ஜுனா, எனது வைபவங்களோ எல்லையற்றது, அதுவும் சொல்லியிருக்கேன். நிறைய இடத்துல இருக்கேன் ஆனா முக்கியமானவற்றை மாத்திரம் நான் உனக்கு சொல்றேன், அதுல இருந்து புரிஞ்சுக்கோ அப்படின்னு. அதுதான் 20வது ஸ்லோகத்துல இருந்து வரும். எஸ், இது 20 தானே, நம்பரே போடலதான். 21. கிருஷ்ண மாதாஜி, நான் சொல்றேன் மாதாஜி. ஹேண்ட் பண்ணிடுங்க மாதாஜி. யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ, ஃப்ரீயா இருக்கீங்க, இன்ட்ரெஸ்ட் மாத்திரம் இல்ல, ஃப்ரீயா இருக்கேன்னா ஹேண்ட் ரைஸ் பண்ணா எனக்கு புரிஞ்சு போயிடும். படிங்க. ஆதித்யானகம் விஷ்ணு ஆதித்யானகம் இல்ல, ஆதித்யானாம் அகம் விஷ்ணு யோதிசாம் ரவிரப்சம் சமான் அம்சுமான் அம்சுமான் ஹம்சுமான் மரிஷேர்மருதா யஸ்மி நட்சத்திராணாம் அகம் சசி. நிறுத்தி படிச்சேன்னா உங்களுக்கு அது என்ன லெட்டர் புரியும். ஏன் நல்லா படிச்சேன், கொஞ்சம் மிஸ்டேக் உண்டு, பட் நல்லா படிச்சேன். அப்ப என்ன சொல்றாரு, ஆதித்யானாம் அகம் விஷ்ணு. இருக்கிற ஆதித்யர்கள் இருக்கா, 12 ஆதித்யர்கள்ல நான் விஷ்ணு, அகம் விஷ்ணு போட்டுருக்கு, நான் விஷ்ணு. ஓகே, விஷ்ணு தான் போட்டிருக்கேன். ஆதித்யர்கள்ல நான் விஷ்ணுவா இருக்கேன், ஜோதிகளில் பிரகாசிக்கும் சூரியனாக உள்ளேன். அப்புறம் மருத்துக்கள்னா காற்று, இந்த புயல் காற்றெல்லாம் இருக்கு, அது மருத்துக்கள்ல நான் மரீச்சியா இருக்கேன். நட்சத்திரம், எவ்வளவு நட்சத்திரம் இருக்கு, அதுல எல்லாம் நான் நிலவா இருக்கேன். வேதானாம் சாமவேதோ அஸ்மி தேவானாம் அஸ்மி வாசவஹ இந்திரியாணாம் மனச்சாஸ்மி மனச்ச அஸ்மி. எல்லாத்தையும் அஸ்மி அஸ்மின்னு நான் தான் நான் தான் நான் தான் அப்படி சொல்றாரு. பூதானாம் அஸ்மி சேத்தனா அப்படின்னு என்னது, வேதங்களில் நான் சாமவேதம், தேவர்களில் நான் ஸ்வர்க மன்னனான இந்திரன், புலன்களில் நான் மனம், உயிர்வாழிகளில் நான் உயர் சக்தி, உணர்வு, கான்சியஸ்னஸ். நேற்றுக்கு தான் நம்ம கிளாஸ்ல தான் படிச்சோம் இல்லையா, கான்சியஸ்னஸ்னா என்ன கேட்டோம், யாரோ கேட்டாங்க. அதான் அவேர்னஸ். அந்த அவேர்னஸ் இருக்கிறதுனால தான் நம்மளுக்கு இவ்வளவு எல்லாம் பேச முடியாது, பார்க்க முடியாது, திங்க் பண்ண முடியாது எல்லாம். அந்த அவேர்னஸ் இல்லைன்னு நம்மளால முடியாது. இதெல்லாம் எப்படி, அப்போ அந்த அவேர்னஸும் கான்சியஸ்னஸும் பகவான் தான், அது பகவான் கொடுத்திருக்க, பகவானே அந்த ரூபத்துல இருக்க நம்மளோட கான்சியஸ்னஸ். எஸ், ருத்ராணாம் சங்கரஸ்சாஸ்மி வித்தேஷோ யக்ஷ ராட்சசாம் வரும் நினைக்கிறேன். வசூனாம் பாவகஸ்சாஸ்மி மேரு ஷிகரிணாம் அகம். எல்லா ருத்ரர்களிலும் நான் சிவபெருமான். இப்ப என்ன அர்த்தம், சிவபெருமானும் கிருஷ்ணர் தான். இப்ப நம்ம வேறுபாடு பண்ணவே வேண்டாம். நீங்க சிவபெருமான் வழிபட்டாலும் சரி, கிருஷ்ணர் தான் அது. இப்ப நம்ம கிருஷ்ணரை வழிபட்டாலும் சிவபெருமானுக்கு போய் சேர்றதெல்லாம் போகும். யக்ஷ ராட்சசர்களா, இது ராட்சசம் போட்டு, இது ராட்சசம். யக்ஷ ராட்சசர்களில் நான் செல்வத்தின் இறைவன் குபேரனாகவும் நான் தான் இருக்கேன் அப்படிங்கிறார். அப்ப தனியெல்லாம் அவரெல்லாம் வழிபட வேண்டும். ஏன்னா என்னன்னாக்கா இதெல்லாம் சொல்லும் போது நமக்கு என்ன புரியும்னா, ஓஹோ அப்ப எல்லாமே கிருஷ்ணர் தான், கிருஷ்ணரை வழிபட்டா போருமே அப்படின்னு நமக்கு வரணும். அந்த மாதிரி ஒரு தோணல் வரணும். வசுனம் அப்புறம் என்னது, வசுக்களில் நான் நெருப்பு அக்னி, மலைகளில் நான் மேருமலை. இப்ப நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த மேருமலை பார்த்தோம். அது புரோதசாம்ச முக்கியம் மாம் வித்தி பார்த்த ப்ரஹஸ்பதிம் சேனாதீனாம் அகம் ஸ்கந்தஹ. ஸ்கந்த யாரு, முருகன், முருகனாவும் இருக்கார். சரசாமஸ்மி சாகரஹ. அர்ஜுனா, புரோகிதர்களில் தலைவரான பிரகஸ்பதியாக என்னை அறிந்து கொள். சேனாதிபதிகளில் நான் கார்த்திகேயன், நீர்த்தேக்கங்களில் நான் சமுத்திரம். இப்போ இதுவும் புரிஞ்சு போயிடுத்து. அப்ப முருகன் அரோஹரா எல்லாம் பண்றோம் இல்லையா, பண்ணலாம், பண்ணக்கூடாது இல்ல. பட் கிருஷ்ணர் வழிபட்டா வந்துடுமே. தான் நான் சொன்னேன், நேற்று சொன்னேன் இல்லையா, லக்ஷ்மி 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 கூப்பிட்டா லக்ஷ்மி கிருஷ்ணரை விட்டு வரமாட்டா. நம்ம என்ன மண்டை உடைச்சோம் வரமாட்டா. அப்ப எப்போ வருவ, கிருஷ்ணர் கூட தான் வருவேன்னு. கிருஷ்ணர் சொல்ற என்னதான் கூப்பிடவே இல்லையா, அப்ப நான் ஏன் வரணும், என்ன நல்லா பூஜை பண்ணா நான் வருவேன். அப்ப நம்ம கிருஷ்ணா கிருஷ்ணா கூட்டா லக்ஷ்மியும் வருவா, சரஸ்வதி எல்லாரும் வந்துருவா. ஏன்னா அவர் தான் எல்லாமா இருக்கார்.
கார்த்திகேயனும் இருக்கார், என்னது சிவனாவும் இருக்கார், இல்ல ஒரு ஒன்னா சொல்றது. குபேரனாவும் இருக்கார். குபேர பூஜையெல்லாம் நம்ம எல்லாம் சில பேர் எல்லாம் பார்த்திருக்கேன், பண்ணுவாங்க. கிருஷ்ணா வழிபட்டா குபேரனும் அவர் தான். நம்ம என்ன நினைக்கிறோமோ எல்லாம் நடத்தி கொடுத்தார். சோ இதுல இந்த ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர் இது. நெக்ஸ்டும் 11th சாப்டர் அது போல அவர் வந்து வீடியோ மாதிரியே காட்டி கொடுப்பார். அடுத்தது மகர்ஷீணாம் ரிபுர் அகம் கிராம் அஸ்ம ஏகம் அக்ஷரம் ஏகம் அக்ஷரம் கிராம் அஸ்மேகம் அக்ஷரம் யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞோ அஸ்மி ஸ்தாவராணாம் ஹிமாலயः. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். யஜ்ஞானாம் ஜப யஜ்ஞோ அஸ்மி. நான் ஜபத்துல நான் இருக்கேன் அப்படிங்கிற கிருஷ்ணா. அப்படின்னா என்னது? நாம ஜபம், ஹரே கிருஷ்ண நாம ஜபம் பண்றோம் இல்லையா, அதுல நான் இருக்கேன் அப்படின்னு. அப்ப அது சும்மா ஜபம் பண்றதுல ஒரு வேல்யூ இல்லாம இல்ல, இப்ப வேல்யூ அது. கூட்டு பிரார்த்தனை இப்ப நம்ம எல்லாருமே சேர்ந்து நம்ம கிளாஸ்ல பண்றோம். ஐ ஹோப் எல்லாரும் சேர்ந்து பண்றீங்கன்னு நினைக்கிறேன். யாரோ ஒரு ஆள் சொன்னாலும் பாக்கி ரூபா சொல்லிட்டே இருக்கணும். அது மாதிரி சொல்லும் போது என்ன ரொம்ப அது ஸ்ட்ராங், அது இஃபெக்ட், அது வைப்ரேஷன் இருக்கும். நல்லா கண்ணுக்கெல்லாம் புலப்படாது, ஆனா யூ வில் ரியலைஸ். அப்படி பண்ண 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 அது வந்து ஏன்னா கிருஷ்ணர் அதுல இருக்கிற யஜ்ஞமா யாகம் எல்லாம் பண்றாங்களே, அதுல ஜபத்துல இருக்கேன் நான் அப்படிங்கிற. மகாரிஷிகளில் நான் பிருகு, சப்தங்களில் நான் திவ்யமான ஓம்காரம். ஓகே, ஏகம் அக்ஷரம். ஓகே, யாகங்களில் நான் திருநாம ஜபம். திருநாமம்னு பகவானோட திருநாமம், அதான் சொல்றோம். ஹரே கிருஷ்ணா என்னது? பகவானோட திருநாமம் தான் எடுக்கிறோம். அதுல நான் இருக்கேன் அப்படின்னு. அசையாதனவற்றில் நான் இமயமல்லை. ஓகே, இதுல வந்து நிறைய கொடுத்துருக்கு, நானே படிச்சுட்டு போறேன். எல்லாம் சான்ஸ் கொடுக்கலாம் பார்த்தேன், சம் டைம் இல்லாட்டா கொடுக்கலாம். அவர் நீ ஆயிடும், வேண்டாம் நானே படிச்சுடுறேன். 12 ஆதித்யர்கள் எதுவா இருக்கார்? விஷ்ணுவா இருக்கார். வானில் ஒளிரபவை சூரியன், அதுல சூரியனா இருக்கார். அப்புறம் மருத்துக்கள் தேவலோக கட்டுப்பாட்டாளர்கள் யாரா இருக்கார்? மரீச்சி. நட்சத்திரங்களில் பார்த்தோம் நம்ம இப்போ சந்திரன், தட் இஸ் நிலாவா இருக்கார். வேதங்களில் சாமவேதம், அதுவும் ஒரு ஸ்லோகம் பார்த்தோம். தேவர்கள்ல இந்திரனா இருக்கார். புலன்கள்ல மனசா இருக்கார். வாழும் உயிரினங்கள்ல வாழ்க்கை சக்தி, உயிர் சக்தி இருக்காது. 11 ருத்ரர்கள்ல சங்கரன் சிவபெருமானாகவும் இருக்கார். பகவான் தான் சிவபெருமான். யக்ஷரா, இது யாரும் வந்து எழுதல, இது வந்து பகவத்கீதால கொடுத்ததுதான் நம்ம சொல்றோம். ஓகே, யக்ஷராட்சசர்கள்ல யாரா இருக்கார்? குபேரனா இருக்கார். படைத்தலைவர்கள் சேனாதிபதி யாரு? ஸ்கந்தன். முருகன், அப்படியும் முருகனாவும் அவர் தான் இருக்கார். நீர்நிலைகள்ல பெருங்கடல். முனிவர்களுள் பிருகுவா இருக்கார். பிருகு முனிவர் பட்டிருக்கோம். அதிர்வுகள்ல ஓம் அந்த இடத்துல இருக்கார். யாகங்கள்ல ஜபம், ஹரே கிருஷ்ண நாம ஜபம் பண்றோம், அதுல இருக்கார். அதனாலதான் அவ்வளவு முக்கியத்துவம் அது. ஹரே கிருஷ்ண நாம ஜபம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அதனால நம்ம அது பண்ணலாம். அசையாத வயல இமயமலையா இருக்கார். மரங்கள்ல அரசமரம். தேவ ரிஷிகள்ல நாரதர். தேவலோக பாடகர்கள்ல சித்திரரதனா இருக்கார். சித்தர்கள்ல கபிலர். ஏன்னா இது 21ல இருந்து 38 ஸ்லோகம் வரைக்கும் இருக்கு. நம்ம எல்லாம் படிச்சு போனோம்னா ஸ்லோகம் படிக்கணும்னா ரொம்ப டைம் இருக்கும். அது நம்ம வீட்லயே உட்காந்து அந்த புக் இருக்கு சொன்னீங்களே, உண்மை ஒரு புக்கு பார்த்தா எல்லாம் பர்பட் இருக்கும், மீனிங் இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணி படிக்கலாம். சித்தர்கள்ல கபிலரா இருக்க. குதிரைகள்ல உச்சைஸ்வரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குதிரை இருக்கு, உச்சைஸ்வரஸ். தேவலோக யானைகள்ல ஐராவத யானை. மனிதர்கள்ல மன்னன். அதனாலதான் நம்ம மன்னர் 4th சாப்டர் அதுல படிச்சோமே, மன்னனுக்கு வந்து அது பரம்பரையா வரும்போது மன்னர்கள்ல அந்த காலத்துல ரொம்ப தெய்வீக குவாலிட்டி இருந்தது அவருக்கு. ஏன்னா அப்போ பகவான் தான் அந்த மன்னனா இருக்கார். மனிதர்கள்ல மன்னனா திகழற. ஆயுதங்கள்ல வஜ்ரம். பசுக்கள்ல காமதேனு பசு. சந்ததி உருவாக்குவர்கள்ல மன்மதன். பாம்புகள்ல வாசுகி. தேவலோக பாம்புகள்ல ஆதிசேஷன். நீர் தெய்வங்கள் அதுல யாரா இருக்கார்? வருணனா இருக்கார். புறப்பட்ட மூதாதையர் அதுல வந்து ஆரியமா. நம்ம இந்த புவக மேல இருக்கார் இல்லையா, அதுல வந்து ஒரு ஹெட் யாரு? அவர் ஆரியமா. அப்புறம் சட்டத்தை வழங்குபவர் யாரு? யமன். யமனாவும் இருக்கார் கிருஷ்ணர். தைத்திய அசுரர்கள்ல பிரகலாதனா இருக்கார். கீழடக்குபவர்கள்ல காலமா இருக்கார். மிருகங்கள்ல சிங்கம். பறவைகள்ல கருடன். சுத்தி கழிப்பவர்கள்ல காற்று. ஆயுதம் செலுத்துபவர்கள்ல ஸ்ரீராமர். அதனாலதான் ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ராமரையும் பேர் எடுத்துக்கணும். அப்ப நமக்கு ஒரு டபுள் எஃபெக்ட் தான். மீன்கள்ல எதா இருக்கார்? சுறா மீனா இருக்கார். பாயும் நதிகள்ல கங்கையா இருக்கார். அதனால கங்கை ரொம்ப நம்ம வந்து பவித்திரமா நினைச்சு இந்த கங்கா தீர்த்தம்லாம் நம்ம வீட்டு வச்சுருக்கோம் இல்லையா, இறக்குற தருவாயில இருக்கணும், வாயில போட்டு அப்படி ஏதோ புண்ணியம் சேரட்டும் அப்படின்னு. சோ ரொம்ப கங்கா தண்ணி ரொம்ப இது. அதுலயும் அவர் பகவான் தான் இருக்கார். படைப்புகள்ல தொடக்கம், முடிவு மற்றும் இடைப்பட்ட நிலையில் பகவான் இருக்கார். அறிவியல்ல சுய ஆன்மீக அறிவியல், செல்ஃப் அறிவியல், செல்ஃப் என்னது நம்ம ஆத்மாவை பத்தி எல்லாம் படிக்கிறோம். இப்ப பகவத்கீதா தானே படிக்கிறோம், அதுலயும் இருக்கார். தர்க்கவாதிகள்ல உறுதியான உண்மையா இருக்கார். எழுத்துக்கள்ல
அந்த எழுத்துல இருக்கார். கூட்டு சொற்கள்ல இரட்டை சொற்களா இருக்கார். படைப்பாளிகள்ல பிரம்மா. அப்புறம் மரணத்தை விழுங்கும் அனைத்து மற்றும் இன்னும் எல்லாவற்றையும் உருவாக்கியவர் இவரேதான். பெண்கள்ல என்னவா இருக்கார்? புகழ், அதிர்ஷ்டம், பேச்சு, நுண்ணறிவு, விசுவாசம் மற்றும் பொறுமை. இதெல்லாம் நமக்கு இருக்குன்னா பகவானோட கடாட்சம் இருக்குன்னு அர்த்தம். புகழ் இருக்கு, நல்ல அதிர்ஷ்டம் இருக்கு, நல்ல பேச்சு திறன் இருக்கு, நுண்ணறிவு இருக்கு, விசுவாசம் இருக்கு, நல்ல பொறுமையும் இருக்குனாக்கா பகவான் ஃபுல் அனுகிரகம் நமக்கு இருக்கு. ஏன்னா அவர் தான் இதெல்லாமா இருக்கார். ஸ்தோத்திரங்கள்ல பிருகத் சாமா, சந்தஸ், கவிதை, அது வந்து காயத்ரி ஜபம்லாம் சொல்றோம் இல்லையா, அதுல இருக்கார். மாதங்கள்ல மார்கசீர்ஷா, அது 21 நவம்பர்ல இருந்து 20 டிசம்பர் வரைக்கும் வரும். இது வந்து இந்த கணக்கு. ஏன்னா நம்ம ஹிந்து கணக்குப்படி என்னது சொல்லுவாருக்கு, ஹிந்து கேலண்டர். நம்ம தமிழ் கேலண்டர் வித்தியாசமா இருக்கும், மலையாள கேலண்டர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும், நார்த் இந்தியன்ஸோட டிஃப்ரெண்டா வரும். இவ வந்து நார்த் இந்தியன் தான், மார்கசீர்ஷா அவளோட தான் அந்த பேரு. நம்மளோட என்ன ஒரு மார்கழின்னு வரும். ஆனா மார்கழி வந்து கார்த்திகை, மார்கழி மார்கழி வந்து 14 டிசம்பர்ல இருந்து ஆரம்பமாகும். இது வந்து ஆனா அந்த கணக்கு அது பார்த்தா சரியாகாது. இது மார்கசீர்ஷா மந்த் வந்து ஹிந்து கேலண்டர், ஹிந்து நேம்ஸ். அது வந்து 21 நவம்பர்ல இருந்து 20 டிசம்பர். பருவங்கள்ல எதா இருக்காரு? வசந்தம். நம்ம அந்த பாட்டிலே வரும் இல்லையா, மாதங்களில் அவள் வசந்தம், மலர்களிலே அவள் மல்லிகை, எல்லாமும் இருக்கே. அதேதான், இதெல்லாம் இதுல இருந்து அடுத்ததுதான். யாரும் ஒண்ணும் ஒரிஜினலா எழுதல. ஆனா நம்ம அதை பாடிட்டு ஆஹா என்னமா எழுதியிருக்கா, என்னமா பாடியிருக்கான்னு சொல்லுவோம். எல்லாம் அடுத்ததெல்லாம் பகவத்கீதா இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ்ல இருந்து அடுத்ததும். பருவங்கள்ல வசந்தமா இருக்கேன், ஏமாற்றுக்காரர்கள்ல சூதா இருக்கேன் அப்படிங்கிற. நல்லா ஏமாத்த தெரியும் அவனுக்கு, நல்ல இதா ஏமாத்துறான் அப்படின்னா அந்த சூது தெரிஞ்ச அந்த இதுவும் அந்த குவாலிட்டியும் அவர் தான். ஒளிப்புவற்றுள் தேஜஸா இருக்கிறேன். அவ்வளவுதான். இவ்வளவு 38 வரைக்கும் படிச்சுட்டோம் நம்ம. யச்சாபி சர்வபூதானாம் பீஜம் தத் அகம் அர்ஜுன ந தத் அஸ்தி வினா யத் ஸ்யான் மாயா பூதம் சராச்சரம் நாந்தோ அஸ்தி மம திவ்யானாம் விபூதீனாம் பரந்தப ஏஷதுத்தேஷ்யத புரோக்தோ விபூதேர் விஸ்தரோ மயா. இல்ல என்ன சொல்றேன், மேலும் அர்ஜுனா இருக்கும் எல்லா உயிர்வாழிகளையும் உற்பத்தி செய்யும் விதை நானே. அது நம்ம நேற்றையும் பார்த்தோம் இல்லையா, ஒரு இதுல வரும் நினைக்கிறேன், அகம் பீஜபிதா அது வரும். நேற்றுக்கு நம்ம வந்து அது பார்த்தோம். நான் தான் வந்து சீடு கிவிங் ஃபாதர்னு இப்ப இதுல படிப்போம். சீடு நேற்றுக்கு கூட இன்னும் வந்து ஒரு ஸ்லோகா ஐ ஃபோர்காட். அப்ப அந்த விதை கொடுப்பவரும் அவரே தான். அந்த விதையில இருந்துதான் ஒரு முளைக்கிறது. ஒரு மரமா இருக்கட்டும் இல்ல மனுஷனா இருக்கட்டும், அந்த வந்து கிரியேட் பண்றதை உற்பத்தி செய்யும் விதை நானே. அசைபவை மற்றும் அசையாதவற்றுள் நான் இன்றி இருக்கக்கூடியது ஒன்றும் இல்லை. நான் இல்லாம ஒரு பொருள் இருக்குன்னா அது இல்லை. யூ கேன் நாட் ஃபைண்ட் எனிதிங். நான் கிரியேட் பண்ணாத பொருள் உனக்கு பார்க்க முடியாது. எதிரிகளை வெல்வோனே, என்னுடைய தெய்வீக தோற்றங்களுக்கு எல்லையே இல்லை. நான் உன்னிடம் கூறியவை அனைத்தும் எனது விரிவான வைபவங்களின் ஒரு உதாரணமே. ஜஸ்ட் ஒரு கொஞ்சம் கேட்டேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் சொல்லியிருக்கேன். ஆனா இன்னும் இருக்கு, நிறைய இருக்கு. அது எல்லையில்லா இது லிஸ்ட் போட்டுட்டே போலாம், இன்னும் நிறைய இருக்கு அப்படிங்கிற. அப்புறம் யத் யத் விபூதி மத் சத்வம் ஸ்ரீமத் பூஜிதம் ஏவவா தத் ஏவாவகச்சத்வம் மம தேஜோ அம்ச சம்பவம். அழகான புகழத்தக்க வைபவங்கள் அனைத்தும் என்னுடைய தேஜஸின் சிறு பொறியிலிருந்து தோன்றுபவையே என்பதை அறிவாயாக. பகவானோட ஒரு சின்ன பொறியில இருந்தா இவ்வளவு அழகான ஒரு இதெல்லாம் நம்ம பாக்குறோம்னா, ஒரு சின்ன பொறியில இருந்தா இவ்வளவு எல்லாம் வந்திருக்கு. அப்ப ஃபுல் வைபவம் இருக்கணும்னா இன்னும் என்னெல்லாம் பார்க்கலாம் நம்ம. So know that all. இதுதான் இங்கிலீஷ் மீனிங் போட்டுருக்கு இங்கிலீஷ். अथवा बहुनैतेन किम्यातेन तव अर्जुन विष्टयाहम इदं कृत्स्नम् ஏகாம்சேன ஸ்திதோ ஜகத். ஆனால் இதனை விவரமாக அறிவதன் தேவை என்ன அர்ஜுனா? என்னுடைய சிறு அம்சத்தின் மூலமாக நான் இந்த பிரபஞ்சம் முழுவதிலும் புகுந்து அதனை தாங்குகின்றேன். இதெல்லாம் ஃபுல்லா அவனுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நான் தான் ஒரு சின்ன பொறியில இருந்தே இவ்வளவு எல்லாம் கிரியேட் பண்ணிட்டேனே, அதுல அழகா இருந்துடலாமே. ஆனாலும் அவருக்கு ஆர்வமா இருக்குன்னு சொல்லிட்டு இவர் சொல்றாரு எல்லாம். ஆனா ஃபுல்லா டீடைல் எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் ஒண்ணு புரிஞ்சுக்கோ, எதுவுமே கிரியேட் ஆனது எல்லாமே இட்ஸ் பிகாஸ் ஆஃப் மீ. நான் தான் எல்லாத்தையும் கிரியேட் பண்ணிருக்கேன். இன்னும் ஆதாரம் யாரு, இதெல்லாம் இருக்குன்னா அதுக்கு மூல காரணம் யாரு, நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அத்தியாயம் 10 சுருக்கம் என்னது? கிருஷ்ணர் அறியப்படாதவர், அனைவருக்கும் ஆதாரமானவர். அப்புறம் தூய பக்தி என்பது பகவத்கீதையின் சாராம்சம். அர்ஜுனன் கிருஷ்ணரின் உச்ச நிலையை ஏற்றுக்கொள்கிறான். அவர் நிறைய இந்த என்னது சொல்றாரு, பரம் பிரம்மா பரந்தாமா அப்படி நிறைய புகழ்த்தி தள்ளுறாரு. அந்த ஸ்லோகம் தான் சர்வமேத திருதம் மன்யே, இதெல்லாம் உங்களைதான் சார்ந்தது. பகவான் கிருஷ்ணர் தனது விபூதிகளை விவரிக்கிறார். இப்ப பார்த்தோமே
அந்த 19 இதுல இருந்து நம்ம வந்து 42 வரைக்கும் பார்த்தோம். திவ்யா ஹி ஆத்ம விபூதையா. எஸ், முடிந்து விட்டது. குட்டியா இருந்தது, எடுத்து விட்டு. ஹரே கிருஷ்ணா. 1 minute.